ஏய் ஊத்திர போதுடா அது அங்கே போயிட்டு முடியாத வேலை எதுக்கு செய்கிற நீ என்ன இது பார் நீ விடு நான் பிடிச்சிக்கிறேன் நீ விட்டுரு நீ அந்த இது மட்டும் எடுத்து பக்கெட் எடு டேய் விடு விடு அவன் வந்தா கூட புறா அட்ரா நீ வீடியோ எடுறா நம்ம யூடியூப்ல போலாம் ஐ நீ சிரேஞ்சில் ஃபில் மட்டும் பண்ணி கொடு எனக்கு ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுவாங்க நம்ம வீடியோக்கு ஃபுல்லாக எழுத்தியா அப்படி மிக்ஸ் பண்ணிட்டு கூட எடு பரவாயில்ல ரெக்கார்ட் ஆகிங்குதாம்மா ஃபுல்லாக இல்லைடா கட்டு என்ன ஆச்சு அது ஜிஞ்சா கார்லிக்கெல்லாம் ஸ்டக் ஆகும் கொம்பு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குதுடா இது தானே குச்சி விடு வை என் குச்சி விடு கலக்காது இந்தா கலக்காது சிரஞ்ச் கொடு ஓ ஷிட் வாய் தரணும் போதுமா 30 ml நான் ஊத்துறியா இல்லை நிறையா நான் ஊற்றிடல எல்லாத்துக்குமே இல்லை உள்ளே வச்சு விட்டு வாய் உள்ள நான் மெதுவாக ஊற்ற அப்போ அதோடய முழுங்கிட்டு காரம் ஏய் இருமா இந்த ஒயிட் பண்ணினெல்லாம் ஃபுல்லாக அழுக்காது வீட்டில் சும்மா திட்டுறாங்க கல்லூரத்துக்கா கஷ்டத்துக்கு ஷால் கொஞ்சம் போய்ட்டு ஒரு பக்கெட் தண்ணி பிடிச்சணும் டக்குனாங்க சீக்கிரம் போ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போ சின்ன பக்கெட்டில் தண்ணி எடுக்கணும் இங்கே இந்தரா இங்கே இருக்குதுரா இந்தா இல்லை கவின்ட்ட கொடுக்கலாம் ஏய் நீ வருஷம் ஒரு 10 ml குடிடா சரியாடா அங்கேயே ஊற்றில விடா பூச்சி அங்கேயே பூச்சி அங்கே வாடா கொஞ்சம் எத்தனை வாடா ஒரு பாதி பக்கெட் கை கல் ஊத்த வாடா இந்தம்மா ஆஃப் பண்ணாத அப்படியே எடு நீ ஏன் வண்டி சாவியை தைச்சுக்கிற விட்டு போயிடுறாங்கண்ணா டிஷர்ட் வா டிஷர்ட் எடுத்து வைக்கலடா இந்த ஊத்து வா அப்படியே குடிக்குது பாரு வாயினாத அப்பட்டணும் நீ அப்படியே குடு நான் புடியாது நான் ஊத்துறேன் ஏய் ஓடிது டாடி அது குத்தாச்சு லாஸ்ட்ல இருக்கு இந்த இன்னொரு சிரஞ்சில் மூளை பக்கம் ஒரு சிரஞ்சில் இல்லைண்ணா அது இந்த ஆட்டுங்களுக்கெல்லாம் மழை காலம் ஆனால் மூக்கில் அப்படியே கட்டி கட்டி தும்புமா சளி வா எடுத்துட்டோ இல்லை ஒன்றும் ஆகுறது இல்லைன்றா கொரோனா பொறுத்த வரைக்கும் அது முதல்ல போயிடுச்சு அது தண்ணி செட் ஆகாமல் இருந்துச்சுண்ணா அதுக்கு ஒரு டிஷர்ட் ஒன்று எத்தனை வரக்கூடாது நான் எத்த வச்சு ஒன்று அப்படியே விட்டு வந்துட்டடா நீ எப்போ என் பேக் மாற்றி எத்தனை வந்தே அதில் ப்ராப்ளம் ஆயிடுது ஏன் இருக்குதா எந்தெல்லாம் வேணாம் இருமா கவி நாங்கள் ஒரு கொடியில் ஒரு டிஷர்ட் இருக்குது எத்தனை நம்ம போயிட்டு வா என்ன கலர் அப்புச்சு எதனா ஒன்று எத்தனோம்மா அப்புச்சு இது
இதுக்கு ஒரு 10 ml கொடு. அது கூதாச்சு. இல்லை இன்னொரு 10 ml கொடு. அது அப்போ வாயில் ஊட்டு வந்து சரியா இப்போ சாப்பிடல அது இருக்குல்ல மெடிசன் அவ்வளோ மெடிசன் அப்படியே ஊற்று. ஒரு ஃபுல் இதுக்கு ப்ரீத் பண்ணுறதுக்கே கஷ்டம் ஆகிட்டுக்குது. இல்லை இது கரெக்டாக சிரஞ்சில் பெஸ்ட். இது பாரு ஒரு கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகுது, எல்லாம் கீழே போகிறது இல்லை. இல்லை மிக்ஸ் பண்ணுறாங்க மிக்சிங். ஏய் அங்கே போய் நெல்லுமா அங்கே இருமா இருக்கு எல்லாம் இருக்குது. ஏய் இரு கொஞ்ச நேரம் வச்சு நெல்லு. வா வா எத்தனை வா வா எத்தனை வா கட் பண்ணி விட்டுருமா அம்மா அப்பா. அந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து அப்படியே எடுத்துருந்தீங்கன்னா அப்போ ஷார்ட் வீடியோ மாதிரி இருக்கும். எங்களெல்லாம் எடுக்காது வெறும் மாமா. தம்பா சரி இதுக்கு ஒரு 10 ml இதுக்கு தான் ரெடி பண்ணோம். இதனால தான் எல்லாத்துக்குமே வருது. ஏய் அவர் எப்போ குட்டி கொடுக்குறான்னு சொல்லியாருன்னா அவரு அது இன்னும் இது எப்போ சொன்னார்? அது 2 மாதம் ஆகுதுங்க. டிசம்பர் இல்லையா பனிக்காலத்தில். எப்போ சொன்னாலும் சரி மறந்து கொடு. அந்த ஆளு செட்டிங் நல்லா இருக்கு. பைப் உள்ள விட்டு போறாரு. நான் நீ போய் இன்னொரு ஆடு கொடு. கொடு இதுக்கு இன்னொரு சிரஞ்ச் கொடு. இன்னொரு 10 ml கொடு. பரவாயில்ல எடுத்துட்டு ஏன் ப்ரெஸ் கீழே சிந்துற அது பண்ணால் அது வேஸ்ட் பண்ணாத. போடு கேட்ச் டாட். கட் பண்றா போதும்.